எல்லாருக்கும் அக்ரி டெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா 415DI சர்பாஞ்சுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு வரம் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷனு மற்றும் ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி என்னென்ட்டு பார்க்கலாம். இந்த மகேந்திரா 415DI சர்பாஞ்ச் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் அடிப்பு கிடையாது. செல்ஃப் கண்டிஷனுங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சேரு அதிகம் ஓடாத வண்டிங்க. நைட்டாக தான் ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உனக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பெட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டிங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிவிட்டு அதோட டீட்டெயிலை நம்ம வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம அக்ரிடெக் சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸோ சென்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸாக வரும். இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குது. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு கரண்ட் இல்லைங்க. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டியில் உங்களுக்கு வெறும் ஜெராக்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. வண்டி ஒரிஜினல் புக்கு அவைலபிள் இல்லை. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விளைநிலத்தினருக்கு 1,25,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.